வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஜாலியாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, மலைகளின் இளவரசி ஊட்டிக்கு தாங்க வந்திருக்கோம். ஊட்டியில் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் ஒரு நாள் நம்ம ஊட்டியில் சுற்றி பார்க்கலான்னா எந்தெந்த இடத்துக்கு போகலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம், ஹாலிடேயில் வராதிங்க, வரவங்க நல்ல வீக் டேஸில் வாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பைன் ஃபாரஸ்ட், அதாவது பைன் காடுன்னு சொல்லுவாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் நடித்த சிவா படத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபைட் சீன் இங்கே எடுத்திருப்பாங்க. ரகுவரனும் ரஜினியும் ஃபைட் பண்ண மாதிரி அந்த சீன் இங்கே தான் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்ல திறந்த கதவுல ஒரு அழகான பாட்டு இங்கே எடுத்திருப்பாங்க. இந்த பாட்டு முடிச்சோன்னா அமலா வந்து புதக்கில் வச்சு போட்டு தள்ளினது இந்த ஸ்பாட் தான். ஸோ பி கேர்ஃபுல் கைஸ். 3-4 years பேக் இங்கே வரும்போது there is no entry fees for this site, but right now we have an entry fees. think 20 rupees per headன்னு சொல்கிறாங்க. பட் even though it's not expensive, இருந்தாலும் இயற்கை கொடுத்த வளர்த்த கவர்மெண்ட்டு வந்து ஒரு ரேட்டு போட்டு மக்கள்கிட்ட வாங்குறது வந்து ஒரு தவறான சீன் எனக்கு தோணுது. பட் சூப்பரான ஸ்பாட், வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். சரியான ஸ்பாட் இது.